மத்தியில் இந்தியா கூட்டணி அரசு அமைந்த பிறகு புதுச்சேரிக்கு காங்கிரஸ் கட்சி மாநில அந்தஸ்து பெற்றுத்தரும் என்று அக்கட்சியின் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே உறுதியளித்துள்ளார். புதுச்சேரி மக்களவைத் தொகுதியில் இந்தியா கூட்டணி கட்சிகள் சார்பில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து அவர் தட்டாஞ்சாவடி பகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அதில் அமைச்சர் பொன்முடி, புதுச்சேரி காங்கிரஸ் தேர்தல் பொறுப்பாளர் அஜய்குமார், தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, மதிமுகவின் மல்லை சத்யா உள்ளிட்ட கூட்டணி கட்சி தலைவர்கள் பங்கேற்றனர். அப்போது பேசிய கார்கே, புதுச்சேரி முழு மாநில அந்தஸ்து பெற்ற மாநிலமாக மாற வேண்டும் என்று அதை காங்கிரஸ் கட்சி உறுதியாக பெற்றுத்தரும் என்றும் வாக்குறுதி அளித்தார். இதை ரெங்கசாமியும் பிரதமர் மோடியும் செய்து தர மாட்டார்கள் என்று கார்கே தெரிவித்தார். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.